என் பேர் முத்து, plumber முத்து. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா வேளச்சேரி வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா வந்துட்டு பாதரா சாக்கடைக்கு வந்து ட்ரைனேஜ் லைனாக ஆல்ரெடி ஓட்டிட்டோம். இப்போ எல்லாமே சேம்பர்லாம் கட்டி முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு சேம்பர் நிப்பாடி வச்சுருக்கேன். அந்த சேம்பரு என்ன கேட்டிங்கன்னா இப்போ வந்துட்டு பாதரா சாக்கடை இருக்கிறதுனால நம்ம எல்லாமே டேரெக்டாக எடுத்துன்னு விடக்கூடாது. அதனால் ஒரு 2.5 தொட்டி ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் 4-5 தொட்டி ஒன்று போட போகிறோம். ஐ மீன் எப்படி சொல்கிறதுன்னா டாய்லெட் தண்ணிலாம் ஒரு சேம்பர் வந்து ஊந்து போயிடும். பீட்ராப் வச்சு தனியாக ஒரு சேம்பரில் அந்த 2.5 புளிக்கிற தண்ணி பீட்ராப்பில் இருந்து ஊந்து பீட்ராப்லேருந்து பெரிய தொட்டிக்கு போகும். ஏன் அப்படி போகுதுன்னா உங்களுக்கு ஸ்மெல்லு மேலே ஏறாத அளவுக்கு தான் அந்த மாதிரி பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாதார சாக்கடை தான் சொல்லிட்டு டேரெக்டாக அப்படியே அடிச்சு விட்ருவாங்க. டேரெக்டாக அடிச்சு விட்றா என்ன ஆகும்னா வந்து ஸ்மெல்லு வந்து பாத்ரூமில் எப்பவுமே ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். இந்தமாரி பண்ணக்கூட அந்த ஸ்மெல்லாம் பீட்ராப்லேயே ஸ்டாப் ஆகிடும். அந்தமாரி மற்றதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை நான் ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறாங்க, எப்படி சேம்பர் நாங்கள் கட்டுறோம், லைன்லாம் எப்படி ஓட்டி எப்படி அசம்பிள் பண்ணி பண்ணுறோம், பூசிட்டு சேனல்லாம் பண்ண போகிறோம். அதெல்லாம் எப்படி பண்ண போகிறோம் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா காமிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டம் கட்டி பார்த்துக்கலாம். எடுத்து பார்த்தீங்களா, அந்த 5 இன்ச்சு தான் வெளியே போகிற ட்ரெயின். இது 4 இன்ச்சுங்க போட்டிருக்கோம். எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு இது ஹைட் ஆகுதுன்னுட்டு. அதனால் இப்போ மட்டம் கட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்காப்பா? ஓகே, இப்போ அப்படி 2.5 கட்டிக்கலாம். இப்போ 2.5 கட்டிகிட்டு இருக்கோம். 2 இன்ச் இருக்குது. ஸோ நமக்கு தாளாரம் தான் பீட்ரா வைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஜல்லி இப்போ போட்டுடலாம். ஜல்லி போடுறதுக்கு முன்னாடி கீழே வந்துட்டு நல்லா க்யூரிங் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு கீழே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இருந்தாலும் மண் லூஸ் ஆச்சுன்னா இதாகிடும். அதுக்கு தகுந்தமாதிரி நம்ம க்யூரிங் பண்ணி போடுறது தான் கரெக்டு. எப்பயுமே தொட்டி கட்டணும்னா கீழே ஜல்லி போட்டு தான் தொட்டி கட்டணும். அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கல்லை வாஷ் பண்ணுறோம் பெரிய தொட்டிக்கு. ஐ மீன் சாயில் லைன் தொட்டிக்கு. வேஸ்ட் லைன் தொட்டி அங்கே பின்னால் இருக்குது பாருங்கள், அதான் வேஸ்ட் லைன் தொட்டி. அதுக்கும் ஜல்லி போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு சாயில் லைனுக்கு தொட்டி வாஷ் பண்ணிவிட்டு அந்த 4 இன்ச் பைப் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 இன்ச் பைப்பு இங்கே இந்த தொட்டி கொண்டு வரணும். வெளியில் போகிற பைப் வந்துட்டு 5 இன்ச் பைப்பு. என்றைக்குமே ட்ரைனேஜுக்கு வந்துட்டு 5 இன்ச் பைப் போடுறது ரொம்ப நல்லது. இது வந்துட்டு எத்தனை ஃப்ளோர்னா 3 ஃப்ளோர். இது 3 ஃப்ளோர் தண்ணி வரணும், இதுதான் போகணும். அதனால் 5 இன்ச் பைப் போட கரெக்டாக இருக்கும் நமக்கு. உங்களை பார்த்து தெரியும் நினைக்கிறேன். கல் வாஷ் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். தொட்டியோட சைஸ் வந்துட்டு உள்கூடு வந்து 1.5 1.5. கீழ்கல் கரெக்டாக வாஷ் பண்ணால் தான் மேலே வரைக்கும் கரெக்டாக வரும். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ உங்களை பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். பீட்ராப் வைக்கிறவங்க பீட்ராப் வச்சு இந்த தொட்டி கிராஸ் ஆகும். அது இப்போ அங்கே ஒரு தொட்டி ஒன்றுக்கு ஒன்று வந்துடும். அதில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பீட்ராப் வச்சு கரெக்டாக நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ 2.5 தொட்டியும் வாஷ் பண்ணி வச்சுட்டு நல்லா பார்த்து தெரியும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ வந்து அந்த பாருங்கள் குளிக்கிற தண்ணி எல்லாமே வந்து அந்த பீட்ராப்லேருந்து ஊற்றும். பீட்ராப்லேருந்து ஊற்றி அப்படியே 4 இன்ச் தொட்டியாக வந்து ஊற்றி அது வந்து 5 இன்ச் பைப்பில் போயிடும். ஸோ எல்லாமே அந்த பீட்ராப்லேயே ஸ்மெல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். தொட்டி ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு அந்த 4 இன்ச் பைப்பு நம்ம போட போகிறோம். கரெக்டாக வாட்டத்தை வச்சு பக்காவாக செக் பண்ணி போட்டுடணும். இப்போ அந்த 4 இன்ச் பைப் வந்துட்டு இந்த பெரிய தொட்டிக்கு வரும். இங்கே உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் பார்த்தா. இப்போ சின்ன தொட்டி வந்து 2 கல் ஆஷாய் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு வந்துச்சு பாருங்கள் மேலே அடுத்த கல். ஓகே, இப்போ பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ இந்த தொட்டி கட்டியாச்சு.
இந்த தொட்டி இது வந்து 5 இன்ச்சு பைப்பு. இது 4 இன்ச்சு. இது வந்து சாயில் லைனு, 3 ஃப்ளோரோட சாயில் லைனு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இதில் போயிடுது. இது வந்துட்டு இந்த பீட்ராப் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பீட்ராப்போட லைன் இது. இதுவும் அந்த 3 பாத்ரூமோட வேஸ்ட் வாட்ரு. பீட்ராப் இதில் தண்ணி கொட்டி இதுல வந்து தண்ணி இதில் போகும். ஏன் அப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அந்த ஸ்மெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து ஸ்மெல் உள்ளே ஏறி வந்துட்டு இங்கே பீட்ராப் தண்ணி நிற்கிறதுனால ஸ்மெல் உள்ளே கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் ஸ்மெல் ஏறி இது இந்த பைப்பில் ட்ராவல் ஆகாது. ஆனால் உள்ளே ஒரு ட்ராப் வச்சுருப்போம், அதையும் தாண்டி ஸ்மெல் உள்ளே வரும். ஸோ நம்ம 2 இடத்துல கண்ட்ரோல் பண்ணிட்டோம், இந்த ஸ்மெல்லுன்றதே வராது. அந்தமாரி பார்த்துங்க. உள்ளே ட்ராப் வச்சாலும் கட்டாயம் வெளியில் நீங்கள் வந்துட்டு பீட்ராப் வச்சு லைன் போடுறது ரொம்ப நல்லது. செப்டாங்க இருந்தாலும் சரி தான், பாதாள சாக்கடை இருந்தாலும் சரி தான், பீட்ராப் வச்சு லைன் போடுறது ரொம்ப நல்லது. இந்தமாரி ஃபாலோ பண்ணிங்க. சப்போஸ் நீங்கள் ப்ளம்பருக்கு நீங்கள் சொல்லிட்டாங்களே, அவங்க ப்ளம்பரோடு கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்தமாதிரி எங்கே வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து கரெக்டாக வந்து பண்ணிடுவேன்.